சொல்லுங்கள் சம்பத் தாத்தா. நம்ம பணமட்டை யூடியூப் சேனலில் நம்ம தொடக்க காலத்தில் ஆரம்பத்தில் நம்ம கூட நடித்த நம்ம க்ளோரி என்கிற பணத்தாயா இறந்துட்டாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியல எனக்கு. நல்லா நடிச்சு நடக்கும், என்ன கூடவும் நடிக்கும், பசங்க கூடவும் நடிக்கும். என்ன அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த வயசுக்கு அந்த வயசுக்கு நடிச்சது பாரு, அதை தான் பாராட்டணும். நான் அங்கேயே தான் போய் நாங்கள் நடிப்போம். அப்போ அது வராதுனால அங்கேயே தான் போய் நடிப்போம். அப்போவே கொஞ்சம் வயசு ஆகிருந்து அப்புறம் நடித்து வாயில் வராதுனால அது அப்படியே விட்டாங்க. அது வந்து ஓட்டி வந்தது, வயசு ஆகி போச்சு. இப்போ நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேட்பாங்கல்ல, கண்டிப்பாக கேட்பேன், ஏன் பாட்டி நடிக்க மாட்டேறாங்கன்னு. அதுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்கள் வீடியோ மூலியமாக நீங்களே சொல்லிடலாம். அதாவது கேட்குறாங்க, கேட்கறதுமே உண்மை தான். அதால் அந்த வாய் வரல, வயசு உடம்பு சரியில்லாத காரணத்தால் அவங்க வாய் வரல. அவங்கள சிரமப்படுத்தக்கூடாது. நீங்கள் நாங்கள் அதை எதுவும் கண்டுக்கல. இதுதான் காரணம். ஏன்னா அவங்க கடந்த சில நாட்களே உடம்பு சரியாமல் தான் இருந்தாங்க. ஸோ அது காரணமாக தான் இப்போ காலமாயிட்டாங்க. நாங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணோம், சரி ஃபேன்ஸுக்காக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்களோட உடல்நிலையை நாங்கள் மனசில் வச்சுட்டு தான் இதை அவங்கள நடிக்க வைக்கல இவ்வளோ நாள். அதான் என்னதான் அவங்க இறந்துருந்தாலும் அவங்களோட நினைவுகள் கண்டிப்பாக அவங்க நடித்த வீடியோஸ் மூலிமா உங்கள் எல்லாருக்கிட்டையும் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எப்பவுமே உங்களுக்காக அவங்க சிரிக்க வச்சுட்டே தான் இருப்பாங்க இந்த உலகத்தில் இல்லைனா கூட. ஸோ கண்டிப்பாக அவங்களோட குடும்பத்துக்கும் உங்களுக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேன்ஸ், அவங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே எங்களோட ஆழ்ந்த அனுதாபங்கள். நன்றி. சொல்லுங்கள் அகஸ்டின், நம்ம யூடியூப் சேனலில் ரொம்ப நாளாகவே கிட்டத்தட்ட நம்ம டிக்டாக் ஆரம்பித்த முதல் கட்டத்திலேருந்து உங்கள் கூட அதிகமாக நடித்ததுன்னா நம்ம க்ளோரி என்கிற பணத்தாயா தான். ஸோ அவங்க நேற்றுக்கு காலமாயிட்டாங்க. ஸோ இது ரொம்பவே வருத்தமாக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவங்க கூட அதிகமாக நடித்தது நீங்கள் தான், அதனால தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். எனக்கு வருத்தமாக தான் இருக்குது. அவங்க கூட அதிகமாக பேரை நடிச்சிருக்கீங்க. ஆமாம், புருஷன் பொண்டாட்டியாக நடிச்சிருக்கீங்க, காதலாக நடிச்சிருக்கீங்க. நிறைய பேருக்கு வந்து அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப பிடிச்சிருந்தது. என்னதான் நீங்கள் வயசு வித்தியாசம் ரொம்ப இருந்தாலும், பாட்டி பேரன்ற அந்த வித்தியாசம் இருந்தாலும் உங்களுக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி நல்லா இருந்தது. அதை பார்த்து நிறைய பேர் ரசிச்சிருக்காங்க. உங்களோட பேரை வந்து நிறைய பேர் வந்து கொண்டாடி இருக்காங்க ஒரு கட்டத்தில். ஏன்னா அவ்வளோ ரசிகர்கள் உங்களுக்கு சம்பாரித்து கொடுத்தது உங்கள் 2 பேரோட அந்த ஜோடி தான். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த பாட்டி இறந்துட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? நான் சொல்கிறதுல எனக்கும் வருத்தமாக தான் இருக்குது. நான் சொல்கிறது அவங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஆறுதல் இது சொல்ல விரும்புகிறேன். ஆறுதல் சொல்ல விரும்புகிறேன். பார்த்தீங்கன்னா அகஸ்டினால் ரொம்ப பேச முடியல. ஏன்னா அவர் ரொம்ப அதிகமாக நடிச்சது அவங்க கூட தான். ஸோ பாட்டிக்கு வந்து அகஸ்டினை ரொம்ப பிடிக்கும், ஸோ அவனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவனால் பேச முடியல. என்னடா அவர் சரியாக பேச மாட்டேங்குதுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா எங்கள் சேனலில் ஆரம்ப கட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப அதிகமாக நடித்தது இவன் தான் அவங்க கூட. நிறைய பேர் வந்து அகஸ்டினுக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களோ அதே அளவு அகஸ்டினை விரும்புகிறவங்க பாட்டியும் விரும்பியிருக்காங்க. ஏன்னா பாட்டிக்கு இருக்கிற பேர் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா அதிகமாக நடித்தது பாட்டி கூட இவங்க தான். அந்த விதத்தில் ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். என்ன தான் பாட்டி நம்மளை விட்டு போயிருந்தாலும் அவங்களோட அந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக உங்களை என்றைக்கும் சிரிக்க வச்சுட்டே தான் இருக்கும், மகிழ்ச்சிட்டே தான் இருக்கும். அதில் என்றைக்குமே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவங்களோட நினைவுகள் கண்டிப்பாக அந்த வீடியோஸ் இருக்கிற வரைக்கும் இருக்கும். நீங்களும் அவங்க குடும்பத்துக்கும் எங்கள் பணமட்டை யூடியூப் சேனல் சார்பாகவும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கோங்க. நாங்களும் ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி. நன்றி. சொல்லுங்கள் தமிழ் செல்வன், நம்ம பணமட்டை யூடியூப் சேனலில் க்ளோரி என்கிற பணத்தாயா இறந்துட்டாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. டிக்டாக் இருக்கும்போது ஜாலியாக நடிப்பாங்க, மக்களை எல்லோரையும் சிரிக்க வைப்பாங்க. அவங்க கூட நாங்கள் சேர்ந்து நடிக்கும் போது எங்களையும் சிரிக்க வைப்பாங்க. ஜாலியாக அடிச்சுக்கின்னு பேசிக்கின்னு நல்லா சந்தோஷமாக தான் இருக்கும். திடீர்னு நம்ம கூட இப்போ இல்லை, வருத்தமாக தான் இருக்குது. அவங்க எப்படியோ 95 வயசு இருக்கும். இந்த வயசில் மக்களை சிரிக்க வைக்கிறாங்கன்னா அது எவ்வளோ சந்தோஷமான விஷயம் தானே. உண்மையிலே ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் தான். பட் இருந்தாலும் நம்மளோட துரதிருஷ்டம் அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பல வாட்டி நம்ம நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, கமெண்ட் செக்ஷனில் கேட்பாங்க இல்லையா, ஏன் அந்த பாட்டியை நடிக்க வைக்க மாட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அதனால் உடம்பு முடியலனால தான் நடிக்க வைக்கல. ஆமாம், ஏன்னா கண்டிப்பாக வச்சுருக்கோம். அதனால் உடம்பு முடியாதனால தான் அவங்களை சிரமப்படுத்தக்கூடாது. ஆமாம், அவங்க கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல, அதனால தான் டிக்டாக் வரைக்கும் நிப்பாட்டிட்டோம். ஏன்னா டிக்டாக்ல ரொம்ப ஷார்ட்டாக இருக்கும் வீடியோ. அதனால் யூடியூப்பில் சொல்கிற டைலாக பேசுகிறேன், யூடியூப்பில் பெருசாக இருக்குன்னு தான். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் வந்து அந்த பாட்டியோட குடும்பத்துக்கும் அவங்க இறந்ததுக்கும் உங்களோட அனுதாபங்களை தெரிவிச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். ராஜ்குமார், இப்போ உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கீங்க. நம்ம
நடிக்க ஆரம்பித்த முதல் காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் ரசிகர்களாக இருக்கட்டும், ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ரசிகர் பட்டாளமே இருந்திருக்கு. ஸோ நம்ம என்ன தான் இப்போ வீடியோ போட்டாலும் பாட்டி இல்லாமல் இப்போவும் ஒரு சில கமெண்ட்ஸ் பாட்டி நடிப்பாங்களா, பாட்டி எங்கே அப்படி இப்படின்னு கேட்டுருந்தாங்க. நம்மளோட துரதிர்ஷ்டம் அவங்க நேற்று காலமாயிட்டாங்க. ஸோ இது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் அவங்க வீட்டு பக்கத்துலேயே இருக்கீங்க. ஸோ அவங்கள நம்ம சேனல் நடிக்கலான்னா கூட போவீங்க, வரும்போதும் அவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவங்களோட இழப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு ஃபீலாக இருக்குது? அவங்க கூட நம்ம நடிச்சிருக்கோம் ஆரம்ப காலகட்டத்திலேருந்து. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அவங்க இனிமேல் எங்கள் கூட நடிப்பாங்களான்னு தான் நினச்சி பார்த்துருக்குறோம். நடிக்க முடியாத நிலைமையே இந்த மாதிரி ஆகி போச்சு. என்ன பண்ணுறோம்? ஸோ அவங்க குடும்பத்துக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது ஒரு ஆழ்ந்த அனுபவங்கள் அந்த மாதிரி சொல்ல வார்த்தைகள் இல்லையா? சரி, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாட்டி இறந்தது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னா வெறும் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க பல மக்களை சிரிக்க வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய வீடியோஸ் வந்து நடிப்பாங்களா நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்களும் அந்த முயற்சிகளை எடுக்க பல வாட்டி ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். பட் அவங்களோட உடல்நலக்குறைவு காரணமாக எங்களால் எடுக்க முடியல. அந்த சிரமத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடாதுன்னு தான் நாங்கள் இவ்வளோ நாள் அவங்க நடிக்க வைக்கல. இருந்தாலும் ஒரு எதிர்பாராத விதமாக நேற்று அவங்க காலமாயிட்டாங்க. இது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன சொல்லப்போனால் இவன் வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் தான் இருக்கான். ஸோ அவங்கள தினமும் பார்த்துட்டு இருக்கிறதுனால அவனுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அதனால தான் ரொம்ப வருத்தப்பட்டுருக்கான். ஸோ இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே அது ஒரு பெரிய இழப்பாக தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க என்ன தான் எங்களை விட்டு போயிருந்தாலும் அவங்களோட வீடியோஸ் காலத்துக்கு இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அது உங்களோட ஆதரவோட அவங்களோட வீடியோஸ் எப்பவுமே இருக்கும். நீங்களும் அவங்க குடும்பத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஆழ்ந்த அனுபவங்களை தெரிவிச்சுக்கங்க. நன்றி. சொல்லுங்கள் சூர்யா பிரதர், நம்ம பாட்டி இறந்துட்டாங்க பணமட்டு யூடியூப் சேனலில், க்ளோரியாங்கிற பணாத்தா. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. டிக்டாக்லேருந்து எங்கள் கூட பயணம் பண்ணாங்க. அவங்க இன்றைக்கி மறைந்தது எங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அவங்களோட ரசிகர்களுக்கு நீங்கள் என்ன சொல்லுங்கள்? ரசிகராகி அவங்க இறந்தது எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குன்னு நினச்சேன். உங்களோட ஆழ்ந்த அனுபவங்களை தெரிவிச்சுக்கோங்க. என்னோட ஆழ்ந்த அனுபவத்தை நான் தெரிவித்துக்கொள்கிறேன். என்னதான் அவங்க நம்மளை விட்டு போயிருந்தாலும் அவங்களோட வீடியோஸ் இருக்கிற வரைக்கும் அவங்களோட நினைவுகள் நம்மளை விட்டு போகாது. ஸோ அவங்க வீடியோஸ் தான் இன்னமும் நம்ம அவங்கள வாழ வச்சிட்ருக்கு. அவங்களோட ஒரு வீடியோ நீங்கள் எடுத்திருக்கீங்க, அது ரொம்ப சூப்பர். சின்ன தம்பின்ற வீடியோஸ் நினைக்கிறேன். ஆமாம், அது ரொம்ப நல்லா இருந்தது. அது ஆமாம், அது நல்லா பண்ணியிருந்தோம். அவங்களும் நல்ல அந்த வயசில் அவங்க பண்ணுறது பெரிய விஷயம். சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அந்த ஆக்ஷன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது இருந்தாலும் அவங்க பண்ணியிருக்காங்க. கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லாத இருந்து காலமாட்டாங்க. அதுதான் ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. நன்றி.